இங்க உளுந்து கஞ்சி செய்யறதுக்கு நாம எடுத்துக்கிட்டது கருப்பு உளுந்து. வெள்ளை உளுந்து பயன்படுத்தியும் உளுந்து கஞ்சி செய்யலாம். இங்க நாம 1/4 கிலோ கருப்பு உளுந்து எடுத்துக்கிறோம். அந்த உளுந்தோட கலக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட உளுந்து அளவுக்கு ஒரு பங்களவு பச்சரிசியை எடுத்துக்கணும். முதல்ல கருப்பு உளுந்த வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசியை லேசான பொன்னிறமா வறுத்துக்கோங்க. வறுத்த உளுந்தையும் அரிசியையும் ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த உளுந்து அரிசி கலவையை மிக்ஸில போட்டு நாம அரைச்சுக்கணும். நம்ம வீட்ல மிக்ஸில போட்டு அரைச்சோம்னா கொஞ்சம் மணல் பாங்கான பதத்துல தான் இந்த மாவு வரும். அதனால அந்த மாவை இப்படி சல்லடையில போட்டு நல்லா சலிச்சுக்கணும். இப்போ தயார் செஞ்ச இந்த உளுந்து மாவை காத்து போகாதபடி கண்ணாடி ஜாடியிலயோ அப்படி இல்லனா பிளாஸ்டிக் ஜாடியிலயோ போட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ 2 பேர் குடிக்கிற வகையிலான உளுந்து கஞ்சியை தயார் செய்ய போறோம். அதனால ஒரு பெரிய கப்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவை எடுத்து போட்டுக்கணும். இப்போ இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை எப்படி கெட்டியா நல்லா தண்ணி பதத்துல கலக்கிக்கணும். இப்போ அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு அதுல ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊத்தி அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வர நேரத்துல நாம ஏற்கனவே கலந்து வச்ச உளுந்து மாவு கலவையை இதுல ஊத்திக்கணும். உளுந்து மாவு கலவையை பாத்திரத்துல சேர்த்ததுக்கு அப்புறமா மிதமான அளவுல அடுப்புல தீய வச்சு இந்த கலவையை நல்லா இப்படி கிளறிட்டே இருக்கணும். இந்த உளுந்து மாவு கலவை நல்லா வெந்து இப்படி கஞ்சி பதத்துல வந்ததும் அதுல வெள்ளை பாகு அப்படி இல்லனா நாட்டு சக்கரை கருப்பட்டி அப்படின்னு இந்த 3 வகை இனிப்பு வகைகள்ல எதுவா இருந்தாலும் தேவையான அளவுக்கு இதுல சேர்க்கலாம். இப்படி இனிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 ல இருந்து 3 நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில நல்லா கிளறிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சுக்கு பொடி அப்புறம் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலக்கி அதுக்கப்புறம் அடுத்து இருந்து இறக்கினா சுவையான உளுந்து கஞ்சி தயார்.